வணக்கம். இன்றைக்கி வீட்டிலேயும் இருக்க செடியை வச்சு சளி காய்ச்சலுக்கு ஒரு சின்னதாக ஒரு கஷாயம் பண்ண போகிறோம். ஒரு ஜாரில் ஒரு 8-9 வாழைமிளகு, ஒரு 3-4 திப்பிலி, அப்புறமா ஓமவல்லி இலை, அதாவது கற்பூரவல்லி இலை இருக்கு இல்லையா, அது ஒரு கையளவுக்கு, அதையும் சேர்த்துட்டு அடுத்ததாக கொஞ்சம் துளசி இலை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கிறது. ரொம்ப சளி காய்ச்சல் இருக்கும்போது குடித்தோம்னா கொஞ்சம் தொண்டைக்கு நல்லாயிருக்கும். ஒரு 5-6 வெத்தலை, அதையும் நல்லா கிள்ளி போட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் அதை அப்படியே அடிச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதான். மிக்சியில் அடித்ததை நம்ம வடிகட்டிட்டு அப்புறமா அதை லைட்டாக சுட வச்சு நம்ம முறிக்கணும். ரொம்ப வலுவலுன்னு அடிக்க வேணாம், இந்தளவுக்கு அடித்தா போதும். இப்போ ஒரு பேனை லைட்டாக ஹீட் பண்ணிடுங்க. நல்லாவே சூடாகட்டும். சூடானதும் நம்ம அந்த வடிகட்டி வச்சுருந்த அந்த தண்ணியை அதில் சுருன்னு ஊற்றணும். அதான் முறிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதான், அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா நம்ம பச்சையாக குடித்தோன்னா நமக்கு வயிற்றுக்கு சேராது. அதுக்காக அப்படி செஞ்சுட்டு அப்படியே வெதுப்பாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் சூடாக குடித்தோன்னா சளி இருமல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கேட்கும் இது குடித்தோன்னா.